இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஜேகே பேக் ரூம்ஸில் மாட்டிக்கின மாதிரி இங்கேயும் 2 பேர் பேக் ரூம்ஸில் மாட்டிக்கிட்டாங்க. அதனால் இவங்க 2 பேரும் இந்த இடத்த சுற்றி பார்க்கலான்னு முடிவு பண்ணாங்க. அந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது இவர் என்ன பார்த்தாருன்னா அங்கே ஒரு கதவை பார்த்தாரு. கதவை பார்த்தோன்னே இவர் சிக்னல் கொடுக்க குக்குன்னு சொன்னோன்னே இவர் ஓடி வந்தார். 2 பேரும் உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்க போனாங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அப்துல் கலாம் பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஜேகே பிடிக்கும்னா கிரீன் கலர் ஹார்ட் கமெண்ட் போடுங்க. சத்யாவை பிடிக்கும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தோன்னே அவங்க 2 பேரும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. பார்த்தா அங்க ஒரு புறா செத்து போயிருந்துச்சு. ஒரு முட்டையும் இருந்துச்சு. முட்டையை சாப்பிடவான்னு கேட்டோன்னே அவன் வேணான்னு சொல்ல பின்னாடி ஓன்னு ஒரு சவுண்டு வந்துச்சு. அந்த சவுண்ட் என்னன்னு போய் பார்த்தா ஒரு ஆள் ஓரத்துல நின்றுட்டு இருந்தாரு. அந்த மர்ம நபர் யாருன்னு பாக்குறதுக்கு அவங்க கிட்ட போனோன்னே அவர் வேற யாரும் இல்லை, அம்புலியில வர பேயான். அவர் கத்துறதை பார்த்துன்னு பயந்து இவங்க யூடியூப் ஷாட்ஸ் வேணா ஒரு மயிரும் வேறான்னு ஓடி போயிட்டாங்க.